Hi guys, welcome back to my YouTube channel. Flipkart Mixer 3 jar உள்ளது வாங்கியிருக்கேன் 500 watts. நான் வந்து மிக்சியை ரீப்ளேஸ்மெண்ட் வைக்க போகிறேன். ஏன்னா 3 ஜார்ஸ் கொடுக்க வேண்டியது 2 ஜார்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க மிக்சி வேணும்ன்ட்டு. ஸோ அவங்களுக்காக இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. ஆனால் ஜார் தான் மிஸ்ஸிங். 3 டேஸில் டெலிவரி வந்துடும். அப்புறம் உங்களுக்கு மிக்சி 3 ஜார் உள்ளது உங்களுக்கு காமிக்கிறேன். 4th டே பார்த்தீங்கன்னா மிக்சி வந்துடுச்சு. ஆல்ரெடி ஃபஸ்ட் டேவே அவங்க செக் பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி வந்து வீட்டில் இல்லை, அதனால் அவங்க வச்சுட்டு போயிட்டாங்க. செகண்ட் டைம் வந்து எல்லாமே அவங்க செக் பண்ணுறாங்க. மிக்சியோட கேப்பு, ஜாரு எல்லாமே செட் ஆகிருக்கான்னு. ஸோ மிக்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. 3 ஜார் உள்ளது. ஃப்ளிப்கார்ட் மிக்சி நல்லா இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.